அடுத்து கற்பூராதி சூரணம். இந்த இதுவும் எல்லாமே நம்ம சொல்கிறது எல்லாமே இப்போ எல்லாமே ஹெர்பல் மெடிசன்ஸ் தான். ஸோ இதோட டோசேஜும் யூசஸ் மட்டும் நம்ம தொடர்ந்து இப்போ பார்த்துட்டு வரலாம். நம்ம சொன்னது போல் இரும்பல், சளி, பசி இல்லாமல் இருக்கும். இப்போ சளி ப்ராப்ளம் இருந்தாலே மெயினான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மோஷன் போகாது, பசிக்காமல் வயிறு ஒரு மாதிரி ப்ளோட்டடாக இருக்கும். ஸோ அப்போ அந்த ப்ராப்ளம் கம்பைண்டாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம சொல்கிற இந்த 5 மெடிசன்ஸில் ஏதாவது ஒரு 2, 3 நீங்கள் உங்கள் சிம்டம்ஸ்க்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சளி வாந்தியாக வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இதோட டோசேஜ் வந்து 1 முதல் 3 கிராம், அதாவது ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுக்கலாம். தேனில் கலந்து சுடுதண்ணி அதை சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சிடணும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா. ஸோ அடுத்து தூதுவளை லேகியம். தூதுவளை நம்ம எல்லாருக்குமே தெரியும், எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் அதை குறைக்கும். ஸோ நுரையீரலில் ஏதாவது பிரச்சனை இருந்தது